Welcome students, I welcome you all to the on-screen class for 8th standard social studies from Subhash Matriculation High Secondary School, Tengasi. In today's class, we are going to learn the 6th unit in history, that is industries. Okay, so the topic is industries. So what do you mean by industries? Thozhichalaigal, so thozhichalaigal na enadhu? So our products vandu avanga enna seidha utpatti pandranga, whether it be the material industries or any food industries or any cloth industries. So, there are varieties of industries. So, in this lesson, we are going to learn about the nature and the importance of industries and its classifications and what are the locations or responsible factors responsible for the location of the industries and the classification of economic activities. Okay. So, these are the concepts we are going to discuss in today's class. So, first, this class starts with the conversation between Anbu and Kabil. So, Kabilan were studying in 8th standard IQ. So, one day it was raining while they are playing in the school playground. They started raining towards the classroom. Kabilan planned to stay under a nearby tree in the rain and called Anbu to accompany him. But he denied, saying the lightning might strike the tree. Finally, they reached the classroom. They saw an attractive new cotton towel in the classroom. They used the towel for wiping their heads. Other students in the classroom said to them, the towel was brought by the teacher and you made it wet, so she might shout at you. In order to please the teacher, Kabilan asked the teacher some questions. He said, "Madam, this is so cute and colorful. From where did you buy this? How is it made?" The teacher was very happy and started explaining the raw materials used, the way it was manufactured and marketed. So, do you can understand the conversations? So first Anbu and Kabilan were studying 8th standard ungala mari padichittu irukanga. So appo oru naal enna seivanga velila vandu viladittu irukkum bodhu school oda playground la viladittu irukkum bodhu anga enna vandu mala varudhu. So mala varum bodhu avanga oru marathukku marathadila enna seivanga odungranga. So andha maadhiri odungum bodhu yaarukku doubt varudhu appadina, so avangalukku andha idi minnal thaakkumo appdin enna seivanga. So andha maadhiri Anbukku doubt varudhu. So Kabilan enna seivanga, Kabilan anga polam appdin sonna, but enna last la rendu perume classroom ku vandutanga. ஸோ மழை நினைஞ்சிட்டு இருந்ததுனால கிளாஸ் ரூமில் வரும்போது அங்கே ஒரு டவல் பார்க்குறாங்க. ஸோ டவலை பார்த்ததும் என்ன செய்கிறாங்க, எடுத்து தலையை தொட்டிடுறாங்க. ஸோ அப்போ மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ நீங்கள் வந்து டீச்சர் இது கொண்டு வந்த டவல் இது, ஸோ டீச்சரோட டவல் எடுத்து நீங்கள் வந்து என்ன செய்யறீங்க, அதை வந்து ஈரமாக்கிட்டீங்க, சத்தம் போட போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போது வந்து என்ன செய்ய ஒரு பயம் வருது அப்படி தானே. ஸோ மேம்க்கு என்ன சொல்லலாம், ஸோ மேம்கிட்ட எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு நினச்சி அந்த டவலை பற்றி நான் அந்த மேமை ப்ளீஸ் பண்ணுறதுக்காக வேண்டி, ஸோ அந்த மேமும் அதனால் கத்தக்கூடாது சார் என்ன செய்ய பனிஷ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது இல்லாதால இந்த டவல் ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்னு ஐஸ் வைக்கிற மாதிரி யார் சொல்கிறது. ஸோ இவங்க வந்து கேட்குறாங்க. ஓகே, ஸோ கபிலன் ஆஸ்டு, கபிலன் வந்து டீச்சர் இது எப்படி இருக்கா, எப்படி பண்ணுறாங்க, என்ன டிசைன் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ மேம் என்ன நினச்சிட்டாங்க, ஸோ என்னது ஸ்டூடெண்ட் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்காக, ஸோ அதனால எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஸோ அது என்ன வந்து இண்டஸ்ட்ரீஸ், ஸோ எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, எப்படி அந்த ரா மெட்டீரியல்ஸ் கிடைக்குது அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ வி நோ தேட் அபவுட் த இண்டஸ்ட்ரீஸ் வந்து எதுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, டு டெவலப் த எக்கனாமிக் கண்டிஷன்ஸ் ஆஃப் அவர் கண்ட்ரி, அப்படி தானே, பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு. ஸோ அதில் பார்த்தோன்னா எக்கனாமிக் ஆக்டிவிட்டியில் பேசிக்ஸ் ஆஃப் எக்கனாமிக் ஆக்டிவிட்டி, ஸோ இதில் வந்து ஒவ்வொரு ஃபார்ம் ஆஃப் எக்கனாமிக் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. ஸோ ஆல் அதர் என்னது நேச்சுரல் ரிசோர்ஸஸ் என்ன செய்யலாம், இண்டஸ்ட்ரீஸ் மூலமாக என்ன செய்யலாம், ஒரு வெஜிடேரியன் ஆகட்டும் இல்லை நான்வெஜ், இப்போ எல்லாத்துக்குமே இண்டஸ்ட்ரீஸ் வந்துட்டு நம்ம கொடுக்குற கிளாத்லேருந்து இன்டேக் பண்ணுற ஃபுட்லேருந்து செருப்பு அண்ட் என்னது எல்லாமே ஈச் அண்ட் எவ்ரி இதுக்கும் நம்ம என்ன தேவை, இண்டஸ்ட்ரீஸ் தேவை. ஸோ அதனால் அப்படி ஒரு நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்கிறனால தான் நம்மளோட கண்ட்ரியோட எக்கனாமிக் கண்டிஷன்ஸ் என்ன ஆகுது, ரொம்ப இம்ப்ரூவ் ஆகிட்டே போகுது. ஸோ அப்போ வந்து ஒரு ரா மெட்டீரியலை தே பர்ச்சேஸ் தம் ஆர் தே ப்ரொடியூஸ் தம், இன்னொரு யூஸ்ஃபுல்லான மெட்டீரியலை யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பிளேஸ் தேவை அண்ட் அதுக்கு ஒரு ப்ரொடக்ஷன் டீம் தேவை, ஸோ என்னது எம்ப்ளாயீஸ் தேவை அண்ட் லார்ஜ் ஸ்கேல் ஆஃப் என்னது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தேவை. ஸோ இதோட காம்பினேஷனாக என்ன சொல்லலாம், நம்ம இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? ஸோ இதில் எக்கனாமிக் ஆக்டிவிட்டியில் பார்த்தோன்னா த பேசிக்ஸ் ஆஃப் எக்கனாமிக் ஆக்டிவிட்டீஸ் என்னெல்லாம் பார்த்தோம்னா, ப்ரைமரி எக்கனாமிக் ஆக்டிவிட்டீஸ், செகண்டரி எக்கனாமிக் ஆக்டிவிட்டீஸ், டெர்ஷரி எக்கனாமிக் ஆக்டிவிட்டீஸ். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரைமரியில் வந்து பார்த்தோன்னா ரா காட்டன் ப்ரொடக்ஷன், ஸோ ராவாக கிடைக்கிற ஒரு மெட்டீரியல் ஸோ ஒரு ப்ராடக்ட். ஸோ வந்து ஃபஸ்ட்டில் என்னது விவசாயம் பண்ணி அதுலேருந்து கிடைக்கிற பருத்தியை வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு செகண்ட்ரி பார்த்தோன்னா அந்த பருத்தி என்னது அந்த பஞ்சு எடுத்து அவங்க என்ன பண்ணுவாங்க, ஸ்பின்னிங் மில்க்கு கொண்டு போவாங்க. ஸோ அது வந்து செகண்டான ஒரு ஆக்ஷன் செகண்ட்ரி. அண்ட் டெர்ஷரின்னு பார்த்தோன்னா இப்போ இந்த ஸ்பின்னிங் பண்ணியாச்சு,
அண்ட் அதாங்க அவங்க வந்து நூலாக மாற்றியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் நூலை வந்து கிளாத்தாக மாற்றுறதுக்கு அடுத்த இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. ஸோ அதர்வைஸ் இந்த கிளாத்து நூலாகவே அவங்க என்ன செய்யணும், அதை சேல்ஸ் பண்ணணும். ஸோ எல்லா பஞ்சையும் எடுத்து அப்படியே வச்சுட்டு இருந்தோம்னா முடியுமா, முடியாது. ஸோ தே ஹாவ் டு ப்ரொடியூஸ் இட் அண்ட் டு செல் இட். ஸோ அந்த மாதிரி ட்ரேடிங். ஸோ எனது அதுதான் எனது வர்த்தகம். வர்த்தகம் பண்ணால் என்ன தேவை, டிரான்ஸ்போர்ட்டேஷன் தேவை. அப்படின்னு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகணும். ஸோ காட்டன் மில்ஸ் நமக்கு தெரியும், திருப்பூரில் இருக்குது, கோயம்புத்தூர் அப்படி இப்படி இருக்குது. ஸோ நம்மளும் என்ன செய்யிருக்கோம், துணி வாங்கிட்டு இருக்கோம், நம்ம துணி போட்டுருக்கோம். அப்போ தென்காசியில் மட்டும்தான் என்ன இண்டஸ்ட்ரீஸ் மட்டும்தான் நம்மளால் துணி போட முடியும் அப்படிங்கிறது இருக்காங்க அப்படி தானே. ஸோ அங்கேருந்து ஒரு இடத்துல மில்ஸ் வருது, இன்னொரு இடத்துல அது வந்து கிளாத்தாக மாறுது, இன்னொரு இடத்துல அது கார்மெண்ட்ஸில் ஸ்டிச் ஆகுது. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன செய்யும், இன்னொரு ஷாப்புக்கு போகுது, நெக்ஸ்ட் என்னது ரீட்டைல் ஷாப்ஸுக்கு வருது. அப்படி வந்து தான் நம்ம என்ன செய்யும், நமக்கு ஃபைனலி நமக்கு ஒரு துணியே கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸோட அந்த பிராஞ்சஸும் அந்த நிறைய வெரைட்டிஸும் இருக்குது. அண்ட் அகெயின் வந்து பார்த்தோன்னா ஃபோர்த்தில் குவாட்டனரி ஆக்டிவிட்டீஸ், தெர் இஸ் தினது சம்மோர் ஆக்டிவிட்டீஸ் ஆல்சோ இன்வால்வ், தெர் இஸ் குவாட்டனரி ஆக்டிவிட்டீஸ் அண்ட் க்யூனரி ஆக்டிவிட்டீஸ். ஸோ குவாட்டனரி ஆக்டிவிட்டீஸ் பார்த்தோன்னா பேங்கிங் செக்டர். ஸோ என்னது ட்ரேடு டிரான்ஸ்போர்ட்டேஷன்லாம் பார்க்குறோன்னா நமக்கு என்ன தேவை, பேங்கிங் பேமெண்ட் மோத தேவை அப்படி தானே. ஸோ என்னது கிரெடிட்டா டெபிட்டா அந்த மாதிரி பேமெண்ட்ஸ் தேவை. நெக்ஸ்ட் க்யூனரி ஆக்டிவிட்டீஸ் பார்த்தோன்னா ஜுடிஷியல் செக்டர்ஸ். ஸோ அதுக்கு ஒரு டேக்ஸ் எஃபிஷியன்ஸ் இருக்கும். ஸோ அது வந்து லாக்கு உட்பட்டதாக இருக்கணும். அந்த மாதிரி நிறைய சட்டத்திட்டங்கள் இருக்குது. ஸோ இது எல்லாமே சேர்ந்தாத ஒரு பொருளாதார நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ திஸ் இஸ் த கிளாசிஃபிகேஷன் ஆஃப் எக்கனாமிக் ஆக்டிவிட்டீஸ் ப்ரைமரி எக்னாமிக். ஒவ்வொன்றே நினச்சிருங்க, ஃபஸ்ட்டில் வந்து கிராசிங் ஹண்டிங் ஃபுட் எப்படி கேதர் பண்ணுறது, அப்படி அக்ரிகல்ச்சர் மைனிங்லேருந்து ரா ப்ராடக்ட்ஸ் வாங்குறாங்க. தென் தே கோ டு செகண்டரி எக்னாமிக் ஆக்டிவிட்டீஸில் பார்த்தோன்னா அது எல்லாத்தையும் என்ன செய்வாங்க. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரைஸ் எடுத்துக்கோ, ரைஸ் வீட்டில் எடுத்தாலுமே கிரெயின்ஸாகவும் நமக்கு செல் ஆகுது அண்ட் ஃப்ளோர் மாவுகளாகவும் அவங்க திரித்து தராங்க அப்படி தான். ஸோ நெக்ஸ்ட் அப்படி அப்படி ஒரு ஃபேக்ட்ரிஸ் வாங்குறாங்க. அண்ட் நெக்ஸ்ட் சீஹியர் இன்புட்ஸ். ஸோ இது என்னது துணி, நெக்ஸ்ட் என்ன ப்ராசஸ் பண்ணுறது, அதை ஸ்டிச் பண்ணுறது, அவுட்புட் எப்படி கிடைக்குது நமக்கு, ரெடிமேட் கார்மெண்ட்ஸாக கிடைக்குது. நெக்ஸ்ட் லைன்ஸ் டெர்ஷரி கார்மெண்ட்ஸ் பார்த்தோம்னா, ஸோ இதில் ஒரு இடத்துலேருந்து ப்ரொடியூஸ் பண்ணது இன்னொரு இடத்துல அவங்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணுறாங்க அண்ட் ட்ரேடிங் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு என்னெல்லாம் தேவை நமக்கு, டிரான்ஸ்போர்ட்டேஷன் மோட் ஆஃப் வெஹிக்கிள்ஸ் அப்படி தானே. ஸோ ட்ரெயினில் ஆகட்டும், இல்லை பிளெயினில் ஆகட்டும், இல்லை டாக்ஸிஸில் ஆகட்டும். நெக்ஸ்ட் ஃபோன் கால்ஸ் தேவைப்படுது நமக்கு. அண்ட் ஜுடிஷரி லாஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தேவைப்படும், ரெகுலேஷன்ஸ் தேவைப்படுது. அதுக்கு ஒரு ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட்ஸு, எம்ப்ளாய்மெண்ட்ஸு, தென் அந்த எம்ப்ளாயீஸுக்கான மெடிக்கல் சர்வீசஸ். ஸோ இது எல்லாமே இதில் டெர்ஷரி செக்டர்ஸில் வருது, ஓகேவா. தென் குவாட்டனரி எக்கனாமிக் செக்டர்ஸில் பார்த்தோன்னா, ஸோ ஆஃப் அண்ட் கால்டு இன்ஃபர்மேஷன் இண்டஸ்ட்ரீஸ்ன்னே சொல்லலாம். ஸோ ஒரு ஐடி கம்பெனிஸ் மேலே அந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிஸ் டிரான்ஸ்மிஷன் ஆஃப் இன்ஃபர்மேஷன்ஸுக்கு தான் அது குவாட்டனரி செக்ஷன். அண்ட் க்யூனரியில் பார்த்தோன்னா நம்ம லா அண்ட் ஜுடிஷியல் ஆக்ஷன் பார்த்துருக்கோம். தென் ஃபேக்ட் இஸ் ரெஸ்பான்சிபிள் ஃபார் த லோக்கல் இண்டஸ்ட்ரீஸ் லொக்கேஷன் ஆஃப் த இண்டஸ்ட்ரீஸ். ஸோ எதுக்கு வந்து என்ன ஃபேக்டர்ஸ்னால ஒவ்வொரு இடத்துலையும் லொக்கேஷன் வந்து இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ரா மெட்டீரியல்ஸ் கிடைக்கக்கூடிய இடம் எப்படி இருக்குது. ஸோ வந்து ஒரு விவசாயமே இல்லாத இடத்துல போய் விவசாயம் சார்ந்த ஒரு கம்பெனியை வைக்க முடியுமா, முடியாது அப்படி தானே. ஸோ அதனால் ரா மெட்டீரியல்ஸ் எங்கே வளமான இது கிடைக்குதுன்னு பார்க்கணும். லேண்டு, வாட்டர், லேபர் எப்படி இருக்காங்க, கேபிட்டல் எவ்வளோ போட்டாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போடுறது, முதலீடு பண்ணுறது, கேபிட்டல். தென் பவர் எப்படி இருக்குது, டிரான்ஸ்போர்ட்டேஷன் எப்படி இருக்குது, மார்க்கெட் எப்படி. ஸோ இது எல்லாத்தையும் ஜியாகிரபிக்கல் ஃபேக்டர்ஸும் எனது இந்த நான் ஜியாகிரபிக்கல் ஃபேக்டர்ஸ்னு டூ செக்டர்ஸ் தான் பிடிக்கிறாங்க. ஸோ திஸ் ஆல் ஆர் பேஸ்ட் அப்பான் யூ, அது இந்த ரா மெட்டீரியல்ஸ், லேண்டு, வாட்டர், இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் இந்த ஒரு இண்டஸ்ட்ரியை வந்து அங்கே வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ ரா மெட்டீரியல்ஸ், லேபர், கேபிட்டல், மார்க்கெட், பவர், லேண்ட், டிரான்ஸ்போர்ட், திட் இஸ் அதில் லொக்கேஷனல் ஃபேக்டர்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ். ஒரு இண்டஸ்ட்ரீஸ் அங்கே நிறுவக்கூடியதுக்கான பேசிக்கான திங்ஸ் இதெல்லாம் தான், ஓகேவா. ஜியாகிரபிக்கல் ஃபேக்டர்ஸில் எதெல்லாம்னு பார்த்தோன்னா, ரா மெட்டீரியல்ஸ், பவர், லேபர், டிரான்ஸ்போர்ட், ஸ்டோரேஜ் அண்ட் வேர் ஹவுசிங், சின்னது ஸ்டோர் ரூம் எல்லாம் இருக்குல்ல. நெக்ஸ்ட்டு டாப்போகிராஃபி, கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ், இது எல்லாத்தையும் ஜியாகிரபிக்கல் ஃபேக்டர்ஸ். அண்ட் ஆல்சோ வாட்டர் ரிசோர்ஸஸ். ஸோ தண்ணி நிறைய இருக்கிறதா இண்டஸ்ட்ரீஸ் வைக்க முடியும் அப்படி தானே. நெக்ஸ்ட் நான் ஜியாகிரபிக்கல் ஃபேக்டர்ஸ் எதாவது பார்த்தோன்னா, கேபிட்டல், அவைலபிலிட்டி ஆஃப் லோன் வாங்குறது, கேபிட்டல் முதலீடு பண்ணுறது, கவர்மெண்ட் பாலிசிஸ் என்னெல்லாம், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்னெல்லாம், இதை எல்லாத்தையும் என்ன சொல்கிறோம் நம்ம, நான் ஜியாகிரபிக்கல் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அண்ட் தென் ஒன் இம்பார்ட்டன்ட் கான்செப்ட் இஸ் த கிளாசிஃபிகேஷன் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ். இண்டஸ்ட்ரீஸை எப்படி கிளாசிஃபை பண்ணுறாங்க, ஸோ அந்த பேசிஸ் ஆஃப் ரா மெட்டீரியல்ஸ், ரா மெட்டீரியல்ஸ் ப்ராடக்ட்ஸ் எப்படி கிடைக்குதோ அதை பேஸ் பண்ணி எப்படிலாம் கிளாசிஃபை பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அக்ரோ பேஸ்ட் இண்டஸ்ட்ரீஸ், மினரல் பேஸ்ட் இண்டஸ்ட்ரீஸ், மெரைன் பேஸ்ட் இண்டஸ்ட்ரி. ஸோ ஃபர்ஸ்டில் சிஹியர் ஃபாரஸ்ட், ஃபோர்த் ஒன் ஃபாரஸ்ட் பேஸ்ட் இண்டஸ்ட்ரி. ஃபர்ஸ்ட்ல அக்ரோ பேஸ்ட் இண்டஸ்ட்ரீஸ்னால் நமக்கு தெரியும், அக்ரிகல்ச்சர் பேஸ்டு, அதெல்லாம் என்னது
வெஜிடபிள்ஸ், ஆயில்ஸ், காட்டன் டெக்ஸ்டைல்ஸ். காட்டன்னா என்னது, காட்டன் டெக்ஸ்டைல்ஸ் எப்படி வருது, காட்டன்லேருந்து வருது அப்படி தான். ஸோ டெய்ரி ப்ராடக்ட்ஸ் மீன்ஸ் என்னது, மில்க் ப்ராடக்ட்ஸ். ஸோ என்னது அக்ரிகல்ச்சரோட ஒரு பார்ட்னே சொல்லலாம், கேட்டில் வளர்க்குறது அப்படி தான், ஆடு மாடு கோழி அந்த மாதிரி. நெக்ஸ்ட் மினரல் பேஸ்ட் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு சொன்னோன்னா அயன் அந்த மாதிரி கோல்ஸ் மைன்ஸ் எல்லாம் பேஸ் பண்ண ஒரு இண்டஸ்ட்ரீஸை தான் நம்ம என்ன சொல்கிறோம், மினரல் பேஸ்டு இண்டஸ்ட்ரீஸ் அப்படி சொல்கிறோம். ஸோ தட் இஸ் சிமெண்ட், மெஷின் டோல்ஸு அண்ட் அதர் எக்ஸாம்பிள்ஸ், அயன் ஓர், இது எல்லாத்தையும் எதுலேருந்து கிடைக்குது, மினரல் பேஸ்டு இண்டஸ்ட்ரீஸ். ஸோ திஸ் இஸ் எ பிக்சர் ஃபார் மினரல் பேஸ்ட் இண்டஸ்ட்ரீஸ். அண்ட் தேர்ட் ஒன் பார்த்தோன்னா மெரெயின் பேஸ்டு இண்டஸ்ட்ரீஸ். மெரெயின் பேஸ்ட் இண்டஸ்ட்ரீஸ்னால் என்னது, கடல் சார்ந்தது. ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா சீ ஃபுட்ஸ், மீன் வளத்துறைன்னு சொல்லுவோம்னா, ஸோ அதில் மீன்களை பாதுகாக்கிறது, வளர்க்குறது, பிடிக்கிறது, அதை வந்து என்ன செய்யறோம், எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக என்னது, மேனுஃபேக்சரிங் பண்ணுறது. அண்ட் ஆல்சோ வி டேக் ஃபிஷ் ஆயில் ஃப்ரம் த ஃபிஷஸ், மீன் எண்ணெய்கள் எல்லாம் தயாரிக்கிறது. ஸோ இதெல்லாம் தான் மெரெயின் பேஸ்டு இண்டஸ்ட்ரீஸ். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் ஃபாரஸ்ட் பேஸ்ட் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தோன்னா பேப்பர் தயாரிக்கிறதுக்கான. ஸோ பேப்பியரஸ் அப்படிங்கிற பிளான்ட்லேருந்து என்ன செய்யணும், ட்ரைட்டிலேருந்து தான் பேப்பர் தயாரிக்கிறாங்க அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் அப்படி தானே. ஸோ அதெல்லாம் நாளடைவே இந்த நிறைய ட்ரீஸை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ பல்ப் அண்ட் பேப்பர், ஃபர்னிச்சருக்கு, ஸோ ஃபார்மசூட்டிக்கல்ஸ், இந்த நிறைய மெடிசினல் பிளான்ஸ், மெடிசினல் ட்ரீஸ்லாம் இருக்குது அப்படி தானே. ஸோ அதனால் அவங்க வந்து எனக்கு மெடிசினலாக யூஸ் பண்ணுறக்கூடிய மரங்கள் பேஸ்டான, ஸோ காடு சார்ந்த இண்டஸ்ட்ரீஸ், தொழிற்சாலைகள். ஸோ இதெல்லாம் என்னது, சாண்டல் எல்லாம் நமக்கு தெரியும், சாண்டல் உடல் எல்லாம் சந்தனமெல்லாம் எப்படி வருது. ஸோ வந்து மரக்கட்டைகள் என்ன வருது அப்படின்னு, ஸோ அந்த மாதிரி என்ன சொல்கிறாங்க, ஃபாரஸ்ட் பேஸ்டு இண்டஸ்ட்ரீஸ். ஸோ சி ஹியர், த இண்டஸ்ட்ரீஸ் ஆர் கிளாசிஃபைட் ஆன் த பேசிஸ் ஆஃப் த்ரீ டைப்ஸ். ஸோ த்ரீ டைப்ஸாக பிரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒன் ஆன் த பேசிஸ் ஆஃப் சோர்ஸ் ஆஃப் ரா மெட்டீரியல்ஸ், செகண்ட் ஒன் ஆன் த பேசிஸ் ஆஃப் சைஸ், அண்ட் தேர்ட் ஒன் ஆன் த பேசிஸ் ஆஃப் ஓனர்ஷிப். ஸோ திஸ் இஸ் த கிளாசிஃபிகேஷன் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ். இண்டஸ்ட்ரீஸை இந்த த்ரீ டைப்ஸில் பிரிக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒன்றா நம்ம இப்போ பார்த்தோம், ஆன் த பேசிஸ் ஆஃப் சோர்ஸ் ஆஃப் ரா மெட்டீரியல். ஸோ சோர்ஸ் ஆஃப் ரா மெட்டீரியல்ஸ் தான் என்ன பார்க்குறோம், ஸோ எந்த இடத்துல வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மெரெயின் பேஸ்ட் இண்டஸ்ட்ரீஸ்னால் அதுக்கு மோஸ்ட்டாக என்ன தேவை, நமக்கு கடல் சார்ந்த இடங்களில் தான் இருக்கும் அப்படி தானே. ஸோ மெரெயின் அப்படிங்கும்போது கடல் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து நம்ம டெசர்ட் ஏரியாஸ்லேயோ இல்லை ஒரு பிளெயின் வேலீஸ்லேயோ இல்லை அக்ரிகல்ச்சர் ஃபீல்ட்ஸில் போய் அங்கே மீனை தேடினா முடியுமாட்டோம் அப்படி தானே. ஸோ அந்த மாதிரி ரா மெட்டீரியல்ஸ் எங்கே கிடைக்குதோ அந்த இடத்துல பேஸ் பண்ணி இண்டஸ்ட்ரீஸை மக்கி தான் அந்த பேசிஸ் ஆஃப் சோர்ஸ் ஆஃப் ரா மெட்டீரியல்ஸ். ஸோ இதில் எத்தனை வெரைட்டிஸ் இருக்குது, அக்ரோ பேஸ்ட் இண்டஸ்ட்ரீஸ், மினரல் பேஸ்ட் இண்டஸ்ட்ரீஸ், மெரைன் பேஸ்ட் இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் ஃபாரஸ்ட் பேஸ்ட் இண்டஸ்ட்ரீஸ். அண்ட் செகண்ட் டைப்ஸ் பார்த்தோன்னா பேசிஸ் ஆஃப் சைஸ். ஸோ சைஸ் என்னது, லார்ஜ் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ், தெர் இஸ் டூ டைப்ஸ். ஸோ லார்ஜ் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அந்த பெரிய அளவிலான கம்பெனிஸ், அண்ட் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரினா சிறு தொழில் நிறுவனங்கள் சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி சிறிய நிறுவனங்கள் தான் என்ன சொல்கிறோம், தொழிற்சாலைகளை ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ்ன்னு சொல்கிறோம். அண்ட் அகெயின் த தேர்ட் அண்ட் ஃபைனல் ஒன் இஸ் த பேசிஸ் ஆஃப் ஓனர்ஷிப். ஸோ ஓனர்ஷிப் பார்த்தோன்னா தெர் ஆர் ஃபோர் வெரைட்டிஸ் ஆர் ஃபோர் கிளாஸிஃபிகேஷன் இன் திஸ் டைப். தெர் இஸ் பப்ளிக் செக்டர் இண்டஸ்ட்ரீஸ், ப்ரைவேட் செக்டர் இண்டஸ்ட்ரீஸ், ஜாயின்ட் செக்டர் இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் கோஆப்ரேட்டிவ் செக்டர் இண்டஸ்ட்ரீஸ். ஸோ இது வந்து ப்ரைவேட்டான ஒரு தனி நபருக்கு மட்டும் உரிமையானது. நெக்ஸ்ட் பப்ளிக் செக்டர்ஸ் பார்த்தோம்னா பெரிய லெவல் ஆன ஒரு இண்டஸ்ட்ரீஸ். ஸோ இந்தியாவில் கவர்மெண்ட்டுக்கும் எனது கவர்மெண்ட் இது மாதிரி எனது பப்ளிக்கு தேவையானதும் அந்த பப்ளிக்கோட கவர்மெண்ட்டோட கம்பெனிஸை தான் என்ன சொல்கிறோம், பப்ளிக் செக்டர்ஸ் இண்டஸ்ட்ரின்னு சொல்கிறோம். தென் ஜாயின்ட் செக்டர்ஸ் இன் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கவர்மெண்ட்டும் ப்ரைவேட் செக்டர்ஸும் சேர்ந்து நடத்துகிற இண்டஸ்ட்ரீஸை தான் என்ன சொல்கிறாங்க, ஜாயின்ட் செக்டர் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் ஃபோர்த் ஒன் கோஆப்ரேட்டிவ் செக்டர் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தோம்னா ஸோ எனது ஒரு பால் கம்பெனி அண்ட் எனது ரா மெட்டீரியல்ஸ் வைக்கிறது ஒரு கோஆப்ரேட்டிவ் சிஸ்டம்ஸ் கூட்டுறவுன்னு சொல்லுவோம்ல. ஸோ அந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸை தான் என்ன சொல்கிறாங்க, கோஆப்ரேட்டிவ் செக்டர் இண்டஸ்ட்ரீஸ்ன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அண்ட் தென் ஃபஸ்ட்டில் பார்த்தோம்னா ஃபஸ்ட் டைப் வி ஹாவ் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் என்னது, அந்த பேசிஸ் ஆஃப் சோர்ஸ் ஆஃப் ரா மெட்டீரியல்ஸ் பார்த்தோம், அக்ரோ பேஸ்டு பார்த்தோம், மினரல் பேஸ்டு பார்த்தோம் அண்ட் மெரைன் பேஸ்ட் அண்ட் ஆல்சோ ஃபாரஸ்ட் பேஸ்ட். அண்ட் நவ் த சைஸை பற்றி பார்த்தோம்னா அந்த பேசிஸ் ஆஃப் சைஸ் அண்ட் கேபிட்டல் பற்றி பார்த்தோம்னா லார்ஜ் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ். ஸோ இந்த லார்ஜ் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸில் த கேபிட்டல் ரிக்யூர்ட் ஃபார் த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆஃப் அன் இண்டஸ்ட்ரி இஸ் மோர் தேன் 1 crore, த இண்டஸ்ட்ரி இஸ் கால்ட் அஸ் லார்ஜ் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி. ஸோ அதில் வளர்க்கக்கூடிய கேபிட்டல் வந்து 1 crore அதிகமாக முதலீடு போட்டாங்க அப்படின்னா அந்த இண்டஸ்ட்ரியை என்ன சொல்கிறாங்க, லார்ஜ் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ்ன்னு சொல்கிறாங்க. தட் இஸ் அயன்ஸ் அண்ட் ஸ்டீல், ஆயில் ரெஃபினரிஸ், சிமெண்ட் அண்ட் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ் அந்த பெஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ் ஃபார் லார்ஜ் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ். அண்ட் செகண்ட் ஒன் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தோம்னா சிறு தொழில், த கேபிட்டல் ரிக்யர்ட் ஃபார் த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆஃப் அன் இண்டஸ்ட்ரி இஸ் லெஸ் தேன் 1 crore, 1 crore கீழே வந்து அவங்க முதலீடு பண்ணாங்க
அப்படி போட்டாங்கன்னா என்ன இப்போ அந்த இண்டஸ்ட்ரி என்ன சொல்கிறோம் நம்ம ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு சொல்கிறோம். தட் இஸ் சில்க் வீவிங் அண்ட் ஹவுஸ்ஹோல்ட் இண்டஸ்ட்ரியோட எக்ஸாம்பிள்ஸ் என்ன பார்த்தோன்னா இப்போது இந்த சின்ன இதான தீப்பெட்டி கம்பெனி அண்ட் என்னது மெழுகுவர்த்தி பண்ணுறது, நெக்ஸ்ட்டு சின்ன மண்பாண்டங்கள் அந்த மாதிரி பண்ணுறது, ஸோ இதெல்லாம் என்ன சொல்கிறோம் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் சிஸ்டம் ஸ்நாக்ஸ் இதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் என்ன சொல்லுவாங்க ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் எகெயின் கம் டு த ஸோ சீரியா ஸோ ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸோட எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா பாஸ்கெட் இந்த கூடைகள் நெய்கிறது பண்ணுவாங்கல்ல, ஸோ அது பாஸ்கெட் வீவிங், பாட் மேக்கிங், ஹேண்டிகிராஃப்ட்ஸ் இதெல்லாம் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸோட. ஸோ மேனுஃபேக்சரிங் பை ஹேண்ட் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங். ஸோ வந்து லார்ஜ் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸில் மெஷினரிஸ் நிறையா இருக்கும், பட் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியில் காட்டேஜ் இண்டஸ்ட்ரி குடிசை தொழில்கள் மாதிரியான விஷயங்களை தான் என்ன சொல்லுவாங்க ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் த தேர்ட் ஒன் இஸ் ஆன் த பேசிஸ் ஆஃப் ஓனர்ஷிப். ஸோ ஓனர்ஷிப்பில் த்ரீ செக்டர்ஸ் பார்த்தோம், ப்ரைவேட் செக்டர் சாரி ஃபோர் செக்டர்ஸ், ப்ரைவேட் செக்டர்ஸ், பப்ளிக் செக்டர்ஸ், ஜாயின்ட் செக்டர்ஸ் அண்டு கோஆப்ரேட்டிவ் சிஸ்டம். ஃபஸ்ட்டு ஒன் செக்டர்ஸ் ஃபஸ்ட்டு ஒன் இஸ் த ப்ரைவேட் செக்டர் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு தனிநபருக்கு உரிமையான ஒரு செக்டர். ஸோ அதோட எக்ஸாம்பிள் என்னென்னு பார்த்தோம்னா பஜாஜ் ஆட்டோ, ரிலையன்ஸ் அந்த மாதிரி கம்பெனிஸில் இருக்குல்ல, ஸோ அதோட ஒருத்தருக்கு சொந்தமானது அப்படி தானே, அவர் தான் ஃபவுண்டர் ஃபவுண்டராக இருப்பாங்க. ஸோ அதை தான் ப்ரைவேட் செக்டர்ஸ்னு சொல்கிறோம். அண்ட் பப்ளிக் செக்டர்ஸ் பார்த்தோம்னா கவர்மெண்ட் அண்ட் இண்டஸ்ட்ரீஸை சொல்கிறாங்க. ஸோ ரிஸ்க் ஹிந்துஸ்தான் ஏரோனாட்டிக்ஸ் லிமிடெட், தட் இஸ் எச்ஏஎல், அண்ட் ஆப்ரேட்டட் பை த கவர்மெண்ட், ஸோ ஓன்டு பை த இண்டஸ்ட்ரி. த டைப் தீஸ் டைப் இண்டஸ்ட்ரீஸ் ஆர் ஓன்டு, ஸோ ஒருத்தருக்குடையது, பட் அதோட ஆப்ரேஷன் அண்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எப்படி இருக்கும் கவர்மெண்ட் வந்து அதை வந்து நிர்வகிக்கக்கூடியதாக இருக்கும். சரி, அதான் என்ன சொல்லுவாங்க பப்ளிக் செக்டர் இண்டஸ்ட்ரீஸ். அதோட எக்ஸாம்பிள்ஸ் தான் பெல், செயில் இந்த கம்பெனிஸ்லாம் சொல்லியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு த ஜாயின்ட் செக்டர் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தோன்னா தீஸ் டைப்ஸ் ஆர் என்னது ஜாயின்ட்லி பை த கவர்மெண்ட் அண்ட் த இண்டிவிஜுவல். ஸோ கவர்மெண்ட்டும் இண்டிவிஜுவலும் சேர்ந்து நடத்தக்கூடியது. எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோன்னா இந்தியன் ஆயில் ஸ்கை டேங்கிங், இந்தியன் சிந்தட்டிக் ரப்பர் லிமிடெட், மகாநகர் கேஸ் லிமிடெட், மாருதி உத்யோக். ஸோ இதெல்லாம் என்னது ஜாயின்ட் செக்டர்ஸோட எக்ஸாம்பிள்ஸ். அண்ட் தென் ஃபைனலி த கோஆப்ரேட்டிவ் செக்டர்ஸில் பார்த்தோன்னா தீஸ் இண்டஸ்ட்ரீஸ் ஆர் கைண்ட் ஓன்ட் அண்ட் ஆப்ரேட்டட் பை த ப்ரொடியூசர்ஸ் ஆர் சப்ளையர்ஸ் ஆஃப் ரா மெட்டீரியல். ஸோ யார் வந்து அது உற்பத்தி பண்ணுறாங்களோ அவங்க வந்து என்னது அங்கே வந்து சேல்ஸ் பண்ணுற மாதிரி, அவங்களும் என்னது அவங்களுக்கு உற்பத்தி பண்ணுறவங்களுக்கும் கூட்டுறவு இதில் என்ன எப்படி இருக்கும், உற்பத்தி பண்ணுறவங்களும் முதலாளி அந்த மாதிரியான இருக்கும். ஆனந்த் மில்க் யூனியன் இந்தியன் லிமிடெட் தட் இஸ் அமுல் இஸ் த பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஃபார் த கோஆப்ரேட்டிவ் செக்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த உற்பத்தியாளர்களும் நினச்சிவாங்க நேரடி விற்பனை மாதிரியான நிலையங்கத்தில் என்ன சொல்லுவாங்க கோஆப்ரேட்டிவ் செக்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஓகே ஸ்டூடெண்ட், தட்ஸ் ஃபார் கிளாஸ் டுடே. இன் திஸ் கிளாஸ் லேண்ட் அபவுட் த இண்டஸ்ட்ரீஸ், இட்ஸ் கிளாசிஃபிகேஷன்ஸ் அண்ட் த டைப்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ். ஓகே, இந்த நெக்ஸ்ட் கிளாஸ் வி வில் மீட் வித் எ நியூ செஷன். ஆல் த பெஸ்ட், தேங்க்யூ. Classification of industries. Industries are classified on various bases in the following ways: raw materials, size and ownership. On the basis of source of raw materials, agro-based industries, mineral-based industries, marine-based industries, forest-based industries, agro-based industries. They use plants and animal-based products as raw materials. Food processing, cotton textiles, vegetable oil, dairy products, sugar, tea, coffee, leather industries are the examples of agro-based industries. Mineral-based industries. They are primary industries that use mineral ores as their raw materials. The product of these industries are used as raw materials by other industries. Example, iron and steel, cement, petrochemical industries, etc. Marine-based industries. They use products from the sea and oceans as raw materials. Industries processing seafood
or manufacturing fish oil are some examples. Forest-based industries. The Italy's forest produce as raw materials. The industries associated with forest are pulp and paper, pharmaceuticals, furniture and buildings. On the basis of size, large-scale industries, small-scale industries. It refers to the amount of capital invested, number of people employed and the volume of production. Large-scale industries. If investment is more than 1 crore rupees in India, then it is called a large-scale industry. Example, iron and steel, automobile industries, etc. Small-scale industries. If the capital investment is less than 1 crore rupees in India, it is termed as small-scale industries. Example, silk weaving and good processing industries and household industries belong to this category. These industries are also classified and grouped as miscellaneous. These industries are also classified and grouped as miscellaneous categories. Example, basket weaving, pot making, handicraft, etc. On the basis of ownership, public sector industries, private sector industries, joint sector industries, cooperative sector industries. Private sector industries, they are owned and operated by individuals or group of individuals. Example, Reliance Textiles, Tata Motors, Dabur Industries and Bajaj Auto. Public sector industries, they are owned and operated by government agencies. Example, Bell, Bharat Heavy Electronically Limited, SAIL, Steel Authority of India Limited, etc. Joint sector industries, they are jointly run by the state and individuals or a group of individuals. Example, Oil India Limited is jointly owned by both private and public sectors. Cooperative sector industries, they are owned and operated by the producers of suppliers of raw materials. Example, Amul, Anand Milk Union Limited is the best example of the cooperative sector.